Hi friends, welcome to Ramya's Tasty Kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அதுவும் மைக்ரோவேவ்ல some minutesல பண்ற மாதிரி நான் சொல்லி கொடுக்க போறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நல்லா ரவுண்டா கட் பண்ணிக்கணுங்க. ஒரு 2 ஸ்பூன்ஸ் ஆயில் விட்டுட்டு இது நம்ம நல்லா mix பண்ண போறோம். இப்படி நல்லா mix பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை இப்போ நம்ம மைக்ரோவேவில் வச்சுட்டு 3 மினிட்ஸ் மைக்ரோவேவ் ஆப்ஷனில் வைக்க போகிறோம். 3 மினிட்ஸ் வச்சுட்டோம். ஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு ஹாஃப் குக் ஆகிருக்கு. இப்போ என்ன பண்ணணும், நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். திருப்பியும் ஒரு 3 மினிட்ஸ் வைக்கலாம். அது குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணணும். இந்த பொரியலுக்கு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பொடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை, இது வந்து ஒரு ஹாஃப் கப் எடுத்துருக்கிறேன் நான். ஒரு 1.5 ஸ்பூன் சீரகம், புளி ஒரு சின்ன பீஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகா ஒரு 6 எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் வந்து நல்லா மெலிசாக அரிஞ்சு மிக்சியில் இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பொடி ரெடி ஆகிடுச்சு. அந்த காய் வெந்த உடனே நம்ம வந்து வானலில் இதெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இது வந்து நீங்கள் குக்கிங் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டே கூட இந்த பொரியல் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த கோவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. 3 மினிட்ஸ் வச்சோம். திருப்பி மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 மினிட்ஸ் வச்சோம். அவ்வளோதான். ஆயில் கூட நம்ம 2 ஸ்பூன்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ஆயில் கூட நிறைய யூஸ் பண்ணல. இப்போ நம்ம சும்மா ஒரு வானலில் வந்து தாளிச்சிடலாம். ஆயில் 2 ஸ்பூன்ஸ் போட்டுட்டு இந்த ஃப்ரையிங் பேனில் அது நல்லா ஹீட் ஆகட்டும். கடுகு போட்டுடலாம். இப்போ ஃப்ரை பண்ண அந்த கோவக்காய் வந்து இதில் போட்டு விடலாங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்துருக்கிறேன். சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதான். ஃபியூ மினிட்ஸில் ரெடி ஆகிடும் சிம்பிளாக. இப்போ சும்மா இது 2 வாட்டி வதக்கிட்டு அந்த பொடி நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லை, அந்த பொடி வந்து போட்டுடலாம். இதில் கொஞ்சம் தாங்க நான் போடுறேன். மீதி அப்படியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னே 10 டேஸ்க்கு நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் ஃப்ரை, அப்புறம் வந்து வெண்டைக்காய், பீன்ஸ், எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் சூட் ஆகும். ஒன்றும் ஆகாதுங்க, நல்லாயிருக்கும். எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ சும்மா இது நல்லா ஒரு 2-3 வாட்டி ஸ்டிர் பண்ணிவிட்டு இறக்கிடணும். அவ்வளோதாங்க. ஏன்னா ஆல்ரெடி வெஜிடபிள் வந்து வெந்துடுச்சு இல்லை, அதனால். அவ்வளோதாங்க, நம்ம கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. மைக்ரோவேவில் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள்.